ஹலோ guys, வெல்கம் டு டேக் vlogs. அண்ட் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சென்னை ஃபுல்லாக செமையாக ரெயின் வந்துட்டுருக்கு. ஈவன் தமிழகத்தில் ஃபுல்லாகவே ரெயின் வந்துட்டுருக்கு. ஸோ ரெயின் டைமில் நம்ம என்னெல்லாம் வந்துட்டு ப்ரிகாஷன்ஸ் எடுத்து வைக்கணும், என்னெல்லாம் முன்னாடியே நம்ம வந்துட்டு செட் பண்ணி வைக்கணும், அப்படி எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக நான் என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்றதான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா வீட்லேயுமே ஃபில்டர் இருக்கும். ஸோ கேன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாடியே இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் நம்ம வந்துட்டு தண்ணி பிடிச்சி சேஃபாக எடுத்து வச்சுக்கலாம், குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா பவர் கட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் மெழுகுவர்த்தி கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதோட ஈஸியாக குக் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. லைக் புட்டு பொடி, இடியாப்பம் பொடி, இதெல்லாம். ஏன்னா இதெல்லாமே வந்துட்டு ஆவி பிடிச்சிட்டு ஈஸியாக குக் பண்ண முடியும். அதனால கேஸ் வந்துட்டு முடிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு பிரச்சனை இருக்காது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு கரண்ட் இல்லாத டைமில் இதெல்லாமே ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். ஜஸ்ட் ஸ்டீம் பண்ணால் போதும். அண்ட் ஓட்ஸும் வந்துட்டு கஞ்சி வச்சு கூட நம்ம வந்துட்டு குடிச்சிக்கலாம். அண்ட் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் உப்பு, சர்க்கரை அண்ட் டீ தூள் இதெல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் எண்ணெயும் வந்துட்டு நம்ம முன்னாடியே வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் வந்துட்டு காய்கறின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காய்கறி வாங்கினாலும் நமக்கு வந்துட்டு கெட்டு போக சான்ஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒயிட் பூசணிக்காய் அண்ட் பிளாக் பூசணிக்காய் நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு உங்களுக்கு எல்லா நாளும் கெட்டு போகாமல் கறி வைக்க முடியும். அண்ட் மேகி, எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மேகி இருக்கும். அண்ட் வந்துட்டு ரைஸ் அதிகமாக வந்துட்டு வச்சுக்கோங்க. அண்ட் தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காயும் ஸ்டாக் வச்சுக்கோங்க. முட்டை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. முட்டை இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நம்ம ஆம்லேட்டோ அந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக கூட வந்துட்டு சாப்பிட்டுடலாம். அண்ட் வந்துட்டு பால் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பாலை விட டெட்ரா பேக்குன்னு சொல்லிட்டு இருக்கும் நந்தினிஸில், குட் லைஃப்லலாம். ஸோ அது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் ஆஃப் ஆனாலும் கெட்டு போகாது. அண்ட் வந்துட்டு எமர்ஜென்சி லைட்ஸ்க்கு எல்லாமே சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் பேசிக் நீட்ஸ் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதை வந்துட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் வந்துட்டு மேக்ஸிமம் மேனேஜ் பண்ண முடியும். அண்ட் வந்துட்டு குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி மேனேஜ் பண்ணுறதுனா, இந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் அவங்களோட சேர்ந்து கலரிங் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது, அவங்களோட சேர்ந்து படிக்க வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒர்த்தா பண்ணிங்கன்னா அவங்க வந்துட்டு கொஞ்சம் அழாமல், வெளியே போகணுன்னு கேட்காம, இல்லை ஃபோன் வேணும்னு கேட்காம கொஞ்சம் எங்கேஜாக இருப்பாங்க. ஏன்னா கரண்ட்டு நமக்கே இல்லாத போது எப்படி ஃபோனுக்கு வந்துட்டு இருக்கும். அதனால குட்டிங்க இருந்தாங்கன்னா வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ரெய்னி சீசனுக்கு ரொம்ப சிம்பிளாக அண்ட் வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபுட் வந்துட்டு பார்க்க போகிறோம். லைக் நெய்ச்சோறு. இந்த நெய்ச்சோறுக்கு நம்ம வந்துட்டு சிக்கன் இல்லைனா வந்துட்டு இப்போ ரெய்னி சீசனுக்கு ஜஸ்ட்டு முட்டை வந்துட்டு ஸ்க்ரம்பிள் பண்ணி அதை சைட் டிஷ்ஷாக வச்சு கூட நம்ம வந்துட்டு சாப்பிட்டுடலாம். ஸோ நெய்ச்சோறு டேஸ்ட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனியன் எதுக்காக கட் பண்ணிகிட்ருக்காங்கன்னா டாப்பிங்ஸ்க்காக தான். அண்ட் நெய்ச்சோறு ரொம்ப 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 சிம்பிள் பண்ணுறது. நீங்கள் எப்பயாச்சும் லஞ்ச் ரெசிபியை கூட ரெடி பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லைக் பட்டா, லவங்கம், ஏலக்காய், இந்த ஸ்டார் அண்ட் வந்துட்டு கொஞ்சம் ஜீரா, இது எல்லாமே தான் வந்துட்டு எடுத்து வச்சுக்க போகிறீங்க. அண்ட் நெய் சோறு பண்ணுறதுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம வந்துட்டு நெய் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நெய் விற்கிற விலைக்கு நம்ம கம்ப்ளீட்டாக நெய் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால கொஞ்சம் ஆயிலும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் ஆயில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நெய்யுமே வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நெய் ஃபுல்லாக வந்துட்டு மெல்ட் ஆக வைக்கலாம். நெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற ஹோல் ஸ்பைசஸை இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைனா டக்குன்னு வந்துட்டு இது தீஞ்சு போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஆயிலோ இல்லை நெய்யோ இது வந்துட்டு நல்லா சூடாக இருக்கும். அப்படின்றதுனால லைட்டாக அப்படி இப்படி கொஞ்சம் கலரி விட்டுட்டு டக்குன்னு அந்த கலர் சேஞ்ச் லைட்டாக வரும்போதே நம்ம என்ன ஆட் பண்ணணுமோ, லைக் பிரியாணியாக இருந்துச்சுன்னா நம்ம வெங்காயம்லாம் ஆட் பண்ணுவோம். நெய்ச்சோறாக இருந்துச்சுன்னா ரைஸ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை வந்துட்டு கரெக்டாக பார்த்துட்டு நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிடணும். ஆல்ரெடி வந்துட்டு இவங்க பாஸ்மதி ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. 7 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு கார்த்தியோட பர்த்டே. ஸோ பர்த்டே செலிப்ரேஷனுக்காக தான் வந்துட்டு இது எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு ஃபில்டர் பண்ணி அப்படியே வெளியே வச்சுருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா இதை வந்துட்டு குக்கரில் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த நெய் அண்டு ஹோல் ஸ்பைசஸ் வந்துட்டு ஃபுல் ரைஸ்லேயுமே வந்துட்டு மிங்கிள் ஆகுற மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பில் தான் வந்துட்டு பெரிய காமெடி நடந்துச்சு. சமையல் என்னவோ 2 நிமிஷம் தான், ஆனால் உப்பை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கே எக்ஸ்ட்ரா எங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. அது என்னன்னு நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. அண்ட் இப்போ வந்துட்டு 1 கிளாஸ் நம்ம ரைஸ் எடுத்துக்கிட்டோன்னா 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுனா கரெக்ட்
கரெக்டாக வந்துட்டு வருது. அது நீங்கள் எண்ணில் பார்ப்பீங்க எந்த அளவுக்கு கரெக்டாக இந்த ரைஸ் வந்துட்டு வெந்து பலன்னு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக பார்க்கறதுக்கு 4 பேர். கொஞ்சமாக போடு போதும். ஓகே. ஏய் மண்டி அடிக்க போதுடி. ஓகேல. கூடுதலா என்னது? ஏய் உப்பு இருக்கு. கூடுதலா இருக்கா? கூடுதலா அவ்வளவு கூடுதலா இல்ல. காரமா போட்டாச்சு. இல்லனா இது நல்லா இருக்காது. உப்பு கம்மியா தான் வேணும். சரி விடு இப்ப போடு. உப்பு போடலாம் போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க. गाइस இந்த ரெசிபி பண்றதுக்கே 2 நிமிஷம். உப்பு பார்த்து டைம் ஆயிடுச்சு. பரவாயில்ல. 2 விசிலா? இப்போ விசில் வந்து ரைஸ் வேவறதுக்கு பிரியாணி எல்லாம் 2 விசில் இல்ல. ரைஸ் மட்டும் தான் 2 விசில். ரைஸ் மட்டும் தான். சிக்கனா இருந்தாலும் 1 விசில் தான் வைப்பாங்க. அது லைட்டா அது வந்த அப்புறம் விசில் போடுறோம். 1 விசிலா? 1 விசில். செஞ்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணா கரெக்ட் ஆயிடும். சரி ரைட் அது சூப்பர். எப்படி சூப்பர். அப்படியே புது உதிரியா வந்திருக்கு பாருங்க. நெய் பாத்தீங்களா அப்படியே உதிரியா வந்திருக்கு நெய் சோறு. இவங்க வந்துட்டு 1 கிளாஸ் ரைஸுக்கு 1.5 கிளாஸ் போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த மாதிரி உதிரியா கரெக்டா வந்திருக்கு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணியில தான் பிரியாணி இருக்கு. இத பாரு கரெக்டா வந்திருக்கு பிரியாணி. பலன்னு வந்துருச்சு. இந்த அரிசி மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்காரன் பார்த்தா நமக்கு அவார்ட் கொடுப்பாங்க. ஆமா நல்லா இருக்குல. அவ்வளவு உதிரியா இருந்துச்சு. இப்போ இது மேல கொஞ்சம் நெய் ஊத்தி அந்த வாசனை மூடிடணும். ஆமா மூடிடணும். அந்த இப்போ இன்னும் கூட கொஞ்சம் கீயை அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே தம் பண்ணுற மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ரைஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நெய்யை அப்சர்வ் பண்ணி டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த வாசனையோடு அப்படியே வந்துட்டு மூடி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கடாயில் வந்துட்டு ஆயில் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயத்தை வந்துட்டு நல்லா பொரிச்சுக்கிறோம். இது நீங்கள் வந்துட்டு கீயில் கூட வந்துட்டு பொரிச்சிக்கலாம். பட் கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்றதுனால நம்ம வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு வெங்காயத்தை பொரிச்சுக்கிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைக் கேஷ்யூஸும் அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் திராட்சையும் வந்துட்டு நம்ம பொரிச்சுக்கிறோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்துட்டு மேலே டாப்பிங்ஸாக போட போகிறோம். வெங்காயம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம வந்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும் அந்த நெய்ச்சோரில் சாப்பிட்றதுக்கு. வெங்காயமாகவே இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்காது, தண்ணி விட்டுற மாதிரி ஆகிடும். அண்ட் வந்துட்டு திராட்சை பொரிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்துட்டு பண்ணணும். அதுவுமே கோல்டன் ப்ரௌன் வரும்போது டக்குன்னு எடுத்துடணும். நெய்யை மேலே அப்படியே தூவிட்டு நம்ம மூடி வச்சுருந்தோம், தம் பண்ணுற மாதிரி தான். ஸோ அது வந்துட்டு நல்லா இறங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போது இதெல்லாமே வந்துட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு அது மேலே அப்படியே வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறோம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அண்ட் வந்துட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது வேறு லெவலில் டேஸ்ட் இருந்துச்சுங்க. ரொம்ப சிம்பிள் தானே, வீட்டில் நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெய்னி சீசனில் ஃபேமிலியாக எல்லோரும் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே Okay, happy birthday, buddy. To you. Happy birthday to you. Birthday to dear T. Happy birthday to you. Any good mommy ki. കുറച്ച് കൊടുക്കാൻ വേണ്ടിട്ടാ. അത് നമ്മ വില ಏನು ಕತ್ತುವ ഫാനിട്ടോ ഒരെണ്ണം മതി, രണ്ടെണ്ണം. ഹാപ്പി ബർത്ത്ഡേ. താങ്ക് യു. നല്ല കണ്ടായിരിക്കും. ഹാപ്പി ബർത്ത്ഡേ. അഞ്ച് ചേച്ചി കറിയുന്നു പാവ.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி வேறு ஆஃபீஸ் போயிருக்காரு. இங்கே மழை வந்துட்டு கரண்ட்டு விட்டு விட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ என்ன நிலவரம் எல்லாமே வந்துட்டு நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப், ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பை.